ஹலோ எவ்ரிவன், திஸ் இஸ் ஷைலோ. இன்னைக்கு கிட் பேரட் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கேஷ்யூ இது வந்து சிஸ்லர் கேஷ்யூ. இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நான் கேஷ்யூ வாங்கி சாப்பிட்ருக்கேன், பட் இந்த சிஸ்லர் கேஷ்யூ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை. ஸோ இந்த கேஷ்யூ எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இந்த கேஷ்யூ நான் வாங்கும் போதே ஷாப்பில் கேட்டேன் என்ன டேஸ்ட்டில் இருக்கும்னு. அங்கே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு புளிப்பு காரமும் கலந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை நான் வாங்கியிருந்தேன். சரி, வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னா, லைட்டாக ஒரு புளிப்பு வருது, லைட்டாக ஒரு காரம் வருது. ரொம்பவும் காரம் இல்லை, ரொம்பவும் புளிப்பு இல்லை. ஒரு சூப்பரான ஃப்ளேவரில் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த சிஸ்லர் கேஷ்யூ. ஷாப் ஃபுல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. சாக்லேட்ஸ் நிறையா இருந்தது, நட்ஸ் நிறையா இருந்தது. நெக்ஸ்ட் டைம் நான் அந்த ஷாப்புக்கு போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷோ பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட கிட் பேரட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.